ஸோ பைக்கோட ஃபுல்லாக இன்ஸ்ட்ருமெண்ட் கண்ட்ரோல். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா ஸோ கீழ் சுவிட்சு, இது பார்த்தீங்கன்னா ஆர்என்னு, இது பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன். ஸோ ட்ராக்ஷன்லாம் எவ்வளோ நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், வீலி கண்ட்ரோல். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுவிட்ச் இங்கே தாங்க இருக்குது. ஸோ நம்ம Z900 வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே சிஸ்டம் மாதிரி தான் இதுவும் இருக்கும். பட் அதை விட இது வந்து கொஞ்சம் அப்கிரேடாக இருக்கும். ஸோ ஓகே, ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா நம்ம கவாசாக்கியோட லோகோ வந்துடுச்சு. ஸோ அந்த டிஸ்பிளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம Z900 பார்த்தீங்கன்னா இதே டிஸ்பிளே தான் நான் அந்த வீடியோமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு Z800 Z900ம் ZX10 பார்த்தீங்கன்னா ஒரே டிஸ்பிளேன்னு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மூடில் தாங்க போட்டு வச்சுருக்காரு. ஸோ வண்டி தரமாக இருக்குது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.